ஹாய் வீவர்ஸ், அது harshanhashmi லைஃப் ஸ்டைல். இப்போ வீட்லேயே நம்ம எப்படி பாப்கார்ன் செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். ஆக்டிவ் பாப்கார்ன் இல்லாமல் நம்ம கார்ன் வச்சு சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது கார்ன் பேக்கெட்டு. அந்த கார்ன் வச்சு நம்ம எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ நான் குக்கர் எடுத்து வச்சு அதில் 5 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ அந்த ஆக்டிவ் பாப்கார்ன் இருக்குல்ல, நெய் நல்லா சூடானவுடனே, நெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கோங்க. நல்லா சூடானவுடனே நம்ம ஆக்டிவ் பாப்கார்ன் வெறும் கார்ன் வாங்கி வச்சுருக்கோம்ல, அந்த கார்ன் பாக்கெட் எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு அதை கொட்டிக்குவோம். எனக்கு எங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்களும் அதுமாரி உங்களுக்கு தேவையான அளவு அதை யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நான் தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். இப்போ அதை நல்லா அந்த நெய்யில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கே ஒரு அளவு தெரியும். அது நல்லா மொழுன்னு வரும். அது கொஞ்சம் நேரம் மாறி நல்லா மொழுன்னு வரும். அது வரைக்கும் நல்லா அதை நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இந்த கார்ன் பாக்கெட் அவைலபிளாக இருக்குங்க. நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருப்போம். அந்த நெய் விட்டுக்குவோம். இதில் நம்ம பட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா தெரியுதா, ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக வருதா. இதில் பட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நெய் நிறையா இருக்குன்னா நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை 3 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சம் கோல்டு வினரை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா அதை நல்லா ஸ்ப்ரெட்டாக வர மாதிரி நம்ம நெய் ஊற்றிக்கணும். நெய் இல்லை பட்டரு எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதை சேர்த்துக்கணும். இப்போ நான் அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ 1-2 வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெடிக்கும் போது தான் அந்த குக்கரை இந்த மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கணும். ஏதோ ஒரு இது வெடிக்கும் போது தான் சேர்த்துக்கணும். முன்னாடியே சேர்த்துக்கிட்டா நம்ம குக்கர் போட்டு மூடும் போது கருகிரும். அதனால தான் நான் இப்போ அதனால் முழுன்னு ஆன உடனே அந்த நேரம் மாறும் போது நான் இதை சேர்த்துக்கிறேன். இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா தெரியுதா உங்களுக்கு? அங்கே பாருங்கள், 1-2 வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக அதை கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் குக்கரை போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ நான் குக்கர் போட்டுட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை நம்ம மூடி வச்சுருவோம். வெயிட் போடக்கூடாது. பாருங்கள், நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதில் வெயிட் போடலை. இப்போ இது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயிட் போடாமல் நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெடிக்கும் படப்படன்னு. லாஸ்ட்டாக 1-2 வெடிக்கிறது நம்மளுக்கு தெரியும். இது வேகமாக வெடிக்கும் தெரியும், 1-2 வெடிக்கிறது நம்மளுக்கு தெரியும். இது நல்லா வெடிக்கட்டும். வெடிக்கிறது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இது டக்குன்னு நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சுக்கலாங்க. ஆக்டிவ் பாப்கார்ன் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம காணா வாங்கி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வெடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ 1-2 வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ 1-2 வெடிச்சிட்ருக்கு. அதனால் நான் ஃபுல்லாக ரிலீஃப் பண்ணாமல் லைட்டாக ஓப்பன் தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுவையான பாப்கார்ன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம முன்னாடியே மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள்லாம் முன்னாடி சேர்த்துனா கருகி இருக்கும். இப்போ ஒன்று கூட கருகலை பாருங்கள், நல்லா தெரியுதான். ஒரு பாப்கார்ன் கூட கருகலை, நல்லா வந்திருக்கு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வீவர்ஸ்.